ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து நான் எப்படி வச்சுருக்கிறேன், எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிறதுல தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான் இருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். க்ளீன் பண்ணாததுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட வந்து காட்டுறேன். அந்த இதையும் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம ஃப்ரிட்ஜை வந்து எப்படி ஆர்கனைஸ் வந்து பண்ணலாம், என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து உங்ககிட்ட காட்டுறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து க்ளீன் பண்ணாததுக்கு முன்னாடி என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான். புதினா தலை, கருவேப்பிலை எல்லாமே வந்து அப்படியே வந்து போட்டிருக்கிறேன். இதெல்லாம் காயெலாம் வந்து இன்னும் எடுத்து வைக்கல, காலையில் சமைச்சிட்டு எல்லாமே வந்து அப்படியே போட்டாச்சு. இனிமே தான் வந்து இதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எல்லா பொருளையுமே எடுத்து வெளியில் வந்து வச்சிடலாம். ஒரு கிளான்ஸ் வந்து நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நீட்டாக வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃப்ரிட்ஜில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து நம்ம எடுத்து வைக்கலாம். ஒவ்வொரு பொருளாக பார்த்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்ககிட்ட காட்டுறேன். இதில் வந்து தேவையில்லாத பொருள், தேவையான பொருள் எல்லாமே வந்து இருக்கும். நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம், ரொம்ப நாள் ஆகிருக்கும், ஃப்ரிட்ஜில் வச்சு மறந்தே போயிருப்போம். அதெல்லாம் வந்து வேண்டாங்கிறதெல்லாம் வந்து எடுத்து போட்டுட்டு வேணுங்கிறதெல்லாம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். மாதத்தில் வந்து ஒரு டைம் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இல்லை எனக்கு வந்து அந்த மாதிரிலாம் டைம் இருக்காது அப்படின்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்பீங்கள்ல, காய்கறியாக இருந்தாலும் சரி, எது வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து தீர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கரெக்டாக வந்து ஒரு தொடச்சிட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்போதுமே வந்து ஃப்ரிட்ஜு வந்து நீட்டாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்க அப்படின்னா நான் க்ளீன் பண்ணியே வந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆகும். மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா 2 மாதம் கூட ஆகும். அதனால தான் என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து இப்படி இருக்குது. சரி, இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்து நம்ம நீட்டாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து நான் கழுவி வந்து வச்சுருக்கிறேன். எப்படிலாம் இருக்கும், நம்ம வந்து இது வந்து நார்மலாக சோப் போட்டு பாத்திரம் கழுவுற மாதிரியே வந்து கழுவிடலாம். அதனால் நான் எல்லா பொருளையுமே வந்து எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த ரேக் மட்டும் வந்து எடுக்க முடியாது. இது வந்து அதுலேயே வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறதுனால இப்படி இருக்குது. இப்போ நான் வந்து எல்லாமே வந்து நீட்டாக வந்து கழுவி காய வச்சுருக்கிறேன் ஃபேன் போட்டு. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜு வந்து நம்ம போய் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக வந்து ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து லிக்விட் வந்து ஷாம்பு வச்சு நல்லா வந்து தொடச்சி எடுத்துட்டேன். தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் ஃப்ரிட்ஜு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்டுறேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து நீட்டாக வந்து தொடச்சிட்டேன். அது கொஞ்சம் வந்து அந்த மஞ்சள் கரை மட்டும் இருந்த மாதிரி இருந்தது, அது போக மாட்டேன்ருச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட காட்டுறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துக்குங்க, நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. உங்களுக்கும் ஏதாவது ஐடியா தோணும், இல்லை இதெல்லாம் வந்து இந்த ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறதும் இருக்கும். அதெல்லாம் ஏதாவது நான் மிஸ்டேக் பண்ணியிருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நான் ஃபஸ்ட்லேருந்து என்னென்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறத வந்து உங்ககிட்ட காட்டுறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து ஐஸ் டியூப் இருக்கும் தெரியுங்களா, அந்த இது தான். அதுக்குள்ளே வந்து அந்த இது வந்து கழுவி வச்சுருக்கேன், காயலை அப்படிங்கிறதுனால. அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கட்டைப்பை இருக்கும்ல, அதெல்லாம் வச்சுருக்கேன். ஒரு துண்டு மாதிரி விரித்து போட்டிருக்கேன், ஆனால் அது வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து தெரியல. இந்த இதில் வந்து எதுவுமே வந்து வைக்கல, ஏன்னா அதிலலாம் வச்சோம் அப்படின்னா தம்பி எடுத்து ஐஸ் டியூப்லாம் வந்து சாப்பிட்றான் அப்படிங்கிறதுனால அதில் வைக்கல. கீழே இந்த ரேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா மாவு, பால் இது ரெண்டும் தான் வச்சுருப்பேன். இதில் வந்து நம்ம தோசை மாவு அரைச்சி வச்சுருக்கிறது, இந்த பால், இந்த மாதிரி இட்லி மாவு, இந்த மாதிரி ஐட்டம் தான் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா காய்கறிலாம் வாங்கி வச்சுருப்போம் தெரியுங்களா, அதுவும் வந்து பொரியல் காய் மட்டும் இந்த இடத்துல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அப்போ தான் வந்து இதெல்லாம் எடுத்து நம்ம பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு இதில் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை மிளகாய், இஞ்சி, லெமன் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். இன்னொரு இதில் வந்து கருவேப்பிலை, கொத்தப்பிள்ளை வந்து போட்டு வச்சுருக்கேன், டப்பாவில் வந்து போட்டிருக்கேன். அப்புறம் தேங்காய் வந்து வச்சுருக்கிறேன் இந்த ஸ்டோரில். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து தக்காளி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பழங்கள் ஏதாவது வாங்கிட்டு வந்தாங்க அதிகமாக இருந்தது அப்படின்னா அந்த பழங்கள் வந்து இந்த இடத்துல வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பேன். அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார் காய் இருக்கும் தெரியுங்களா, அது வச்சுருக்கிறேன். பூசணிக்காய், கத்திரிக்காய்,
அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து இந்த செம்படத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை ரவை வந்து வச்சுருக்கிறேன். இது வீட்டில் இருந்து அரைச்சிட்டு வந்ததுனால நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருக்கேன். ஏன்னா வெளியில் வச்சுருந்தோம் அப்படின்னா வண்டுலாம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா புளியும் சத்து மாவும் வச்சுருக்கேன். ஏன்னா இதுவும் வந்து நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருக்கேன். புளியெலாம் வெளியில் வச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி வந்து பூச்சி வந்து புழு மாதிரி வந்து அப்புறம் பூச்சி மாதிரி வந்து பறந்துடும் அப்படிங்கிறதுனாட்டு இந்த பக்கத்தில் வந்து இதை வச்சுருக்கேன். அடுத்த சைடு வந்து என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் என்ன ஃபஸ்ட்டு இருக்குமோ அதுதான் இருக்குது. எங்கள் வீட்லேயும் நெல் பாலிஷ் வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஊறுகாய் வந்து இது நான் வீட்லேயே தயார் பண்ண நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் சாமிக்கு போடுறதுக்கு பூ வந்து வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா முட்டை வந்து வச்சுருக்குறோம். குழந்தைங்களுக்கு வந்து டெய்லியும் முட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறனால முட்டை வாங்கி வச்சுருக்கிறேன். இதில் வந்து நான்வெஜ்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து அவங்க வந்து இது போடுவாங்க, வெத்தலை பாக்கு வந்து போடுவாங்க. அதனால் அதுக்கு சீவல் வாங்கி வச்சுருக்கோம். இதில் வந்து கேசரி பவுட்ரு வச்சுருக்கிறேன். அப்புறம் முந்திரி திராட்சை ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த இதில் தான் வந்து வைப்பேன். இந்த டப்பா பார்த்தீங்க அப்படின்னா மசாலா ஐட்டம்லாம் வந்து இந்த டப்பாவில் வந்து வச்சுருக்கிறேன். எல்லாமே இருக்கும். ஃபிஷ் ஃப்ரை மசாலா, மட்டன் மசாலா, கறி மசாலா எல்லாமே வந்து அதில் வச்சுருக்கிறது. அப்புறம் கோதுமை வந்து வாங்கி ஓப்பன் பண்ணதை அப்படியே வந்து இந்த டப்பாவில் வந்து வச்சாச்சு. இதில் வச்சுருக்கிறேன். இதில் வந்து சுண்டல் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சுருக்கிறேன். கீழே பார்த்தீங்க அப்படின்னாலும் சுண்டல், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருவாடுன்னு சொல்லுவாங்க. அந்த கருவாடு வாங்கி அந்த டப்பாவில் வச்சுருக்கிறேன். பக்கத்தில் இருக்கிறது லட்டு கொடுத்தாங்க, அதுவும் வச்சுருக்கிறேன். இதில் வந்து பாதாம் மில்க்கு, அப்புறம் இது வச்சுருக்கேன். கீழே பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான். என்னோடய ஃப்ரிட்ஜில் வந்து ரொம்ப அதிகமாகலாம் வந்து இருக்காது. அப்பப்போக்கே வாங்குறது அப்பப்போக்கே காலி பண்ணிவிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஃப்ரிட்ஜில் வந்து அதிகமாக வந்து இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.